விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மஹேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆலும் செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மஹேந்திராங்க. மஹேந்திராவில் என்ன மாடல்னா 475 DE என்ஜின் கொண்ட சர்பாஞ்சி கொண்ட டிராக்டர் தாங்க. ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2004 மாடலுங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்க ஊக்கு பெட்டு மட்டும்தாங்க இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டருக்கு நியூ பேட்டரி செல்ஃப் மோட்டர் மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் லைனிங் வந்து புதுசாக போட்டாங்க. டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்குங்க. ஸோ டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆயில் பிரேக் தான், எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி கிடையாது. டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2004 ஆயில் பிரேக் வந்திருக்குமா அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கலாம். இந்த டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே புக் பண்ணி எனக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கின டிராக்டருங்க. ஸோ அதனால் ஆயில் பிரேக்கோடு இவங்க ஆப்ஷனில் கேட்டு வாங்கியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க, நேரடியாக வாங்க ரேட்டு கம்மி பண்ணி தரேன்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டு கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் நன்றி.